வணக்கம் அண்ட் வெல்கம் டு பாரிஸ் தமிழா ட்ராவல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து யூரோப்ஸ் பிக்கெஸ்ட் பெல் டவரை பற்றி பார்க்க போகிறோம். தமிழில் வந்து இதை மணிக்கூண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து லீல்ன்ற இடத்துல இருக்குது, ஃப்ரான்ஸில், நார்த் ஆஃப் ஃப்ரான்ஸ். இது பிக்கெஸ்ட்டு பெல் டவர், 110 மீட்ரு. நீங்கள் 400 ஸ்டெப்ஸ்க்கு மேலே போகணும். வாங்க உள்ளே போய் அந்த வீடியோவில் பெல் டவரை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த டவர் வந்து நீங்கள் மேலே போகிறதுக்கே ஒரு 100 படிக்கட்டு மேலே ஏறணும். அதுக்கப்புறம் தான் லிஃப்ட்டு வரும். கால் வலி இருக்கிறவங்க, மூட்டு வலி ப்ராப்ளம் இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. அதேமாரி லிஃப்ட்டும் வந்து ரொம்ப சின்னது, நிறைய பேர்லாம் போக முடியாது. நீங்கள் முன்னாடியே வந்து புக் பண்ணியிருந்தா தான் இது வந்து இந்த டவர் வந்து போக முடியும், இல்லைனா வந்து ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணுறேங்க. இந்த டவர் வந்து வெனஸ்டே டு சண்டே மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். மண்டே டியூஸ்டே வந்து லீவு. வாங்க போயிட்டு பாருங்கள். படிக்கட்டு அந்த காலத்தில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த பில்டிங் வந்து 1932 வந்து திறந்துருக்காங்க. இது யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் ஒன் ஆஃப் தன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம லிஃப்டில் போகிறோம். நான் மட்டும்தான் தனியாக போகிறேன். லிஃப்ட்டு போகிறதுக்கே பயமாக இருந்தது. லிஃப்ட் இது ஒரு 6 மாடிக்கிட்ட லிஃப்ட்டு போவோம். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 3 மாடி வந்து நீங்கள் நடக்கணும். மோஸ்ட்லி நீங்கள் நார்த் ஆஃப் ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னாவே இது மாதிரி நிறைய பெல் டவர் வந்து இருக்கும். இது எதுக்குன்னா அவங்கள எக்கனாமிக் க்ரோத்தை வந்து காட்டுறதுக்காக அங்கேருந்து எல்லா வியூமே தெரியும், அதனால் வந்து அதுமாரி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் தெரிவிங்க. அப்போ தான் நீங்கள் வீடியோவுக்கு வந்து உடனுக்குடன் கிடைக்கும். பெல் பட்டன் அழுத்த மறக்காதீங்க. பழைய மாநகராட்சி லீலோடது இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் வந்து அது சுத்தமாக வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அப்புறம் வந்து 1932 நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து கட்டியிருக்காங்க. இந்த ஆர்கிடெக்ட் பேர் வந்து எமில் டு பெர்சன். இந்த டவருக்கு மேலே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. அதோட வெளிச்சம் வந்து பக்கத்து ஊரான பெல்ஜிக்கு ஒரு 30-40 கிலோமீட்டர் வரைக்கும் தெரியுமா. இவ்வளோ சூப்பராக அந்த காலத்துலேயே வந்து இப்போ கட்டமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த பிக்சர்ஸ்லாம் வந்து என்னென்ன பிக்சர்ஸ் அங்கேருந்து தெரியுது அந்த பெல் டவர்லேருந்துன்னு போட்டிருக்காங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் மறக்காமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ புரியும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஏரியல் வியூலாம் பார்க்க முடியாது.
நீங்கள் ஃப்ரான்ஸில் வந்து எந்தெந்த சிட்டிலாம் விசிட் பண்ணியிருக்கீங்க, இன்னும் எந்தெந்த சிட்டியை பற்றிலாம் வீடியோ போடணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பெல் டவர் வேறு எங்கேயா நீங்கள் உயரமாக பார்த்துருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வியூ வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து அதோட பிக்சர்ஸு. நான் எடுத்த பிக்சர்ஸை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து லீலோட நுழைவு வாயில். அந்த காலத்தில் வந்து இதை தான் வந்து நுழைவு வாயிலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து லீல் டவுன் ஹால் பக்கத்துலேயே இருக்குது. இதையும் மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இவ்வளோ அழகாக வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு முக்கியமான இடம், நுழைவு வாயில்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து எல்லாமே கலைநயத்தோடு கட்டியிருக்காங்க. நீங்கள் உள்ளே போய் விசிட் பண்ணலாம், ஆனால் உள்ளே இன்டீரியரில் போய் பார்க்க முடியாது. வெளியில் கீழே போய் பார்க்கலாம் எப்படி வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க என்னன்னு. ஃப்ரீ தான் இது. அந்த பெல் டவர் மாதிரி இது வந்து காசு கட்டணும்னு அவசியம் இல்லை. மறக்காமல் இந்த இடத்தையும் விசிட் பண்ணுங்கள். இது ஒரு 2 minutes தான் வாக். எதிர்க்கே வந்து வரும். இந்த இடம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஒரு ரவுண்டான மாதிரி இருக்குது. இதுக்கு பேர் வந்து போர்ட்டபரின்னு சொல்கிறாங்க. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் வந்து இதை ஃபாலோ பண்ண சொல்லி வந்து தெரியப்படுத்துங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அடுத்த வீடியோவில் இன்னொரு சீரியஸில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.